Hi friends, welcome to our channel Fish and Pets Hobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பேர்ட்ஸோட கோல்டு டிசீஸ் அதை பற்றியும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது அதில் மறக்காம ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆர்டர் அப்படிங்கிற செட்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் நம்ம எடுத்துட்டோம்னா நார்மலாகவே இப்போ வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ எப்போயும் டிசம்பர் ஜனவரி முடியுமே ரொம்பவே குளிராகவும் இருக்கும், மழை பெய்யும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்போது பேர்ட்ஸுக்கு முக்கியமாக ஒரு முக்கியமான ஒரு டிசீஸ்ன்னு பார்த்தோம்னா கோல்டு தான். ஸோ சளி பிடிக்கிறது. ஸோ நமக்கு எப்படி சளி பிடிக்குது அதே மாதிரி தான் பேர்ட்ஸுக்குமே சளி பிடிக்கும். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போயே நான் சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த வீடியோவில். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலோட சோஷியல் மீடியா லிங்க்ஸில் எதுவுமே ஃபாலோ பண்ணனா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எல்லா டெலகிராம் எல்லா லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாமே கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எதனால் இந்த வின்டர் சீசனில் இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கு கோல்டு வருது அப்படின்னு பார்த்தோன்னா முக்கால்வாசி கேஜோட லொக்கேஷன் வச்சு பார்த்தோன்னா, நீங்கள் கேஜ் வச்சுருக்க லொக்கேஷன் ஒரு அவுட்டோர் லொக்கேஷனாக வச்சுருக்கீங்க, ஒரு கார்டனில் வச்சுருக்கீங்க, இல்லைனா பேக்யார்டில் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி மழை பெய்யும் போது ஜில்லுன்னு இருக்கும் அந்த அட்மாஸ்பியரு. இன்னொன்று வாடை காற்றுன்னு சொல்லுவோம், அந்த ஈரக்காற்று அப்படியே அடிக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த காற்றுலாம் அடிக்கும்போது நமக்கே சளி பிடிக்கும். அதே மாதிரி தான் நம்ம பேர்ட்ஸுக்கு நிறைய சளி பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அட்மாஸ்பியர் அந்த கிளைமேட்டே அப்படியே ஜில்லுன்னு இருக்கனால அந்த மாதிரி பேர்ட்ஸை நீங்கள் வெளியே கேஜ் லொக்கேஷன் வச்சுருக்கும் போது வேகமாகவே அதுக்கு ஈஸியாகவே சளி பிடிச்சிரும். இன்னொன்று மழை பெய்யும் போது நீங்கள் வெளியே பேர்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா ஃபுட்டு, நீங்கள் கொடுக்குற ஃபுட்டில் கோல்டு ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஃபுட்டு நீங்கள் எதுவுமே கொடுக்கக்கூடாது. லைக் ஒரு குளிர்ச்சியான ஃபுட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் எதையுமே நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு இந்த டயத்தில் கொடுக்கவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தாலுமே உங்களோட பேர்ட்ஸுக்கு கோல்டு வரும். இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்போம். இப்போ ஜீப்ரா ஃபின்ச்சஸோ இல்லை பஜ்ஜீஸோ தவிர மற்ற பெரிய பெரிய பேரட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதோட டயட்டில் கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட் நம்ம டெய்லி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட் கொடுக்கும்போது அந்த ஃப்ரூட் ஃப்ரிட்ஜில் வச்ச ஃப்ரூட்டை நீங்கள் எடுத்து கொடுக்காதீங்க. ஏன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறதுனால அந்த ஃப்ரூட் ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டாலுமே சளி பிடிக்கும். ஸோ இந்த பிரச்சனை நிறையாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை தான். நம்ம இதை கண்டுக்காமல் விட்டுரும். என்னடா இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுக்குறனால கோல்ட் ஆகிட போதா, இல்லை ஒரு நாள் இப்போ கேஜ் இந்த மாதிரி கேஜில் லைட்டாக காற்றடிச்சதுனால கோல்டு வர போதான்னு நினச்சோம்னா அதுதான் பெரிய பிரச்சனையாகவே முடியும் கண்டிப்பாக. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டு இல்லை ஃபீடிங் ஐட்டம் எது கொடுத்தாலும் சரி அதிலிருந்து கோல்டு வரதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போயுமே ஒரு பேர்டுக்கு ஒரு ஃப்ரூட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் எதுவுமே கொடுக்குறீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு நார்மல் டெம்பரேச்சரில் என்ன இருக்கோ அந்த டைமில் நீங்கள் அந்த வெஜிடபிள் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். வெஜிடபிளோ ஃப்ரூட்டோ எதுனாலும் சரி. சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. வச்சுட்டு அது நார்மல் டெம்பரேச்சர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறது பெஸ்ட்டு. இப்போ சிம்டம்ஸ் பார்ப்போம். இப்போ உங்கள் பேர்ட்ஸுக்கு உண்மையிலே கோல்டு இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறான்னா, ஃபஸ்ட்டு இது ஃபின்ச்சஸ்னாலும் சரி இல்லை எந்த பேர்ட்னாலும் சரி, மோஸ்ட்லி இந்த கோல்டு சீசனில் என்ன ஆகும்னா, ஒரு கோல்டு அந்த பேர்ட்ஸுக்கு சளி பிடிச்சிருச்சு கோல்டு அப்படின்னா அதோட ஃபெதர்ஸ் பஃப்டப்னா ஒன்றும் கிடையாது. அதோட ரெக்கையை ஃபுல்லாமே ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு உட்காந்துருக்கும். எதனாலனா அந்த ஹீட்டை அது ஜென்ரேட் பண்ணி அதோட ஃபெதர்ஸ்குள்ளே அட்டாக் பண்ணி வச்சுருக்கோம், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு உட்காந்துருக்கும். அதை நீங்கள் பார்த்தாலே க்ளீனாகவே தெரிஞ்சிடும். இது ஒன்று. இன்னொன்று பார்த்தோன்னா ஒரே இடத்துலையே உட்காந்துருக்கும். ஸோ சடசடன்னு அந்த ஆக்டிவாகவே இருக்காது. இப்போ நீங்கள் ஃபின்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது. பட் இந்த மாதிரி ஒரு கோல்டு அதுக்கு அஃபெக்ட் ஆகிடுச்சு, கோல்டு டிசீஸ் வந்துருச்சுன்னா ஒரே இடத்துலையே உட்காந்துருக்கும். காலிலேருந்து சாயந்தரம் முடியும் நகராது. ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதோட ஆக்டிவ்னஸ் ரொம்பவே கம்மியாயிடும். சுறுசுறுப்பாக இருக்க பறவை திடீர்னு பார்த்தா அப்படியே சோர்ந்து உட்காந்துருக்கும். ஸோ இதெல்லாம் சிம்டம்ஸ், இதெல்லாம் ஜென்ரலான சிம்டம்ஸு. இதை தவிர நம்ம பார்த்தோம்னா ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துடும். ஏன்னா கோல்டு வரனால அதுக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குன்னா என்ன பண்ணுன்னா வாயை திறந்து மூச்சு விடும். அந்த மாதிரி நீங்கள் தனியாக அந்த பேர்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த பேர்டு மட்டும் என்ன பண்ணால் ஒரே இடத்துலையே உட்காந்துருக்கும். ஃபெதர்ஸ் எல்லாம் பஃப்டப் ஆகி உட்காந்துருக்கும். அதே மாதிரி வாயை எப்போயுமே திறந்தே வச்சுருக்கும். வாயை திறந்து வச்சுட்டு அது மூச்சு விடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் சிம்டம்ஸு. ஸோ இப்போ நீங்கள் அந்த பேர்டை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா,
எப்படி நீங்கள் அந்த பேர்டை வந்து ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் பார்த்துட்டாலே, ஒரு கோல்டு இந்த மாதிரி வந்துச்சுனாலே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட வந்து ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா டக்குன்னு அங்கே வந்து நீங்கள் கூட்டு போய் காமிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம பேர்டுக்கு வந்து கோல்டா இல்லை ஃபீவரா என்ன பிரச்சனைங்கிறது அங்கே போனால் தான் நமக்கு தெரியும். பட் நான் இந்த வீடியோவில் வந்து கோல்டோட டிசீஸ் ரெமெடி மட்டும் தான் நான் சொல்கிறேன். சப்போஸ் இல்லை என்னால் வந்து போக முடியல, தூரம் அந்த மாதிரி இருக்க டயத்தில் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக ஜென்ரலாக நான் சொல்கிற ப்ரொசீஜர் மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்ஃபெக்டட் பேர்டு, அந்த கோல்டு பாதிக்கப்பட்ட பறவை வந்து நீங்கள் தனியாக எடுத்துடணும். அது காலனியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஜோடி தான் வச்சுருக்கீங்க, அதில் ஒரு பறவை கோல்டு வந்துருச்சுனாலும் சரி, அதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தனியாக எடுத்துடணும். எதனாலனா அதனால் மற்ற பேர்ட்ஸுக்கு போகிறதுக்கான சான்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால் அந்த பேர்டை வந்து நீங்கள் தனியாக எடுத்து தனியாக ஒரு எப்போயுமே ஒரு ஹாஸ்பிட்டல் கேஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஹாஸ்பிட்டல் கேஸ் தான் ஒன்றும் கிடையாது, நார்மல் கேஸ் தான். அந்த பேர்டு வந்து டிசீஸ் ட்ரீட்மெண்ட்காண்டியே நம்ம வந்து தனியாக ஒரு கேஜ் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிறது எப்போயுமே நல்லது. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட பறவையை தூக்கி தனியாக அந்த கேஜில் வச்சுட்டு அந்த கேஜை தூக்கி உங்கள் வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு ரூம் வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஹாட்டானா எப்படின்னா ஒரு நார்மல் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகும். எவ்வளோ ஜில்லுன்னு ஆனாலுமே வந்து அந்த ரூமில் மட்டும் ஒரு டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ ஒன்று அந்த மாதிரி ரூமில் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த பேர்டை வந்து ஒரு சேஃபான பிளேஸ், ஒரு வார்மான பிளேஸில் வச்சுட்டு, சப்போஸ் அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இல்லைன்னா குண்டு பல்ப் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த குண்டு பல்ப் வந்து ஒரு 15 வாட்ஸ் 20 வாட்ஸ் இருக்க மாதிரி ஒரு குண்டு பல்ப் எடுத்து கேஜுக்கு கொஞ்சம் தள்ளி கிட்ட, இல்லைன்னா அந்த ரூமில் வந்து அந்த பல்பை போட்டுவிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பேர்டை வச்சிடணும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த அட்மாஸ்பியர் வந்து கொஞ்சம் வெப்பம் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த குளிர் வந்து அவ்வளோவா கம்மியாகிடும் இந்த ரூமில். அடுத்து என்ன பண்ணலான்னா மார்னிங் நீங்கள் என்ன பண்ணலாம், டேரக்ட் சன்லைட்டில் வந்து அந்த பேர்டை வந்து வைக்கலாம். காலையில் ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் வந்து டேரக்ட் சன்லைட்டில் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி டேரக்ட் சன்லைட்டில் வைக்கும்போது இதெல்லாம் வந்து நேச்சுரலாகவே நீங்கள் பண்ணும்போது வந்து இதெல்லாம் ஒரு வாரத்துலேயும் வந்து அந்த பேர்டு வந்து சரியாயிடும். நார்மலாக ஒரு கோல்டு வந்து பாதிக்கப்பட்டிருக்க ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் வந்து ஈஸியாகவே வந்து குணப்படுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும்னா வந்து கோல்டு ஃபுட் கொடுக்குறது வந்து நிப்பாட்டிடணும். லைக் வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து ப்ரோபயோட்டிக் வந்து கொடுக்கணும். அதோட வாட்டரில் வந்து குடிக்கிற தண்ணி வந்து ப்ரோபயோட்டிக் கொடுக்கணும். ப்ரோபயோட்டிக் என்ன அப்படிங்கிற வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது பார்க்கலன்னா நான் ஐகார்டு கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ ப்ரோபயோட்டிக் அப்படிங்கன்னா வந்து விசிலாக் அப்படிங்கிறத வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ அந்த விசிலாக்கிற ப்ரோபயோட்டிக் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சிரப்பில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பேர்டுக்கு வந்து ஒரு ட்ராப் அந்த மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது என்ன பண்ணால் உள்ளே இருக்க கெட்ட பாக்டீரியா வந்து அழிச்சிட்டு குட் பாக்டீரியா வந்து க்ரோத் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு வந்து இன்னும் இம்யூனி சிஸ்டம் வந்து இன்னும் கூடும். அந்த கோல்டை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் மெத்தட் பண்ணும்போதே ஃபுட்டில் வந்து நீங்கள் கீரை எடுத்துக்கிட்டால் வந்து கீரையில் வந்து பாலக்கீரை கொடுக்கலாம். மற்றபடி வந்து ஃப்ளாக் சீட்ஸ் கொடுக்கலாம், சன்ஃப்ளவர் சீடு வந்து கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஹீட் ஜென்ரேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் வந்து டயட்டில் சேர்த்துக்கிட்டிங்கனாலுமே வந்து ஈஸியாகவே அது குணமாயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டு. ப்ளஸ் வந்து ப்ரோபயோட்டிக் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வேறுபடி பார்த்தோன்னா இது கோல்டு அப்படிங்கிறனா வந்து சரியாயிடும். இதுவே வந்து ஒரு ஃபீவர் இருக்குது இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு வெட்டினரியன் வந்து தான் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து கரெக்டான மெடிசன் தெரியும். ஸோ கோல்டுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபீவருக்கு என்னடா சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அதோட ஒவ்வொரு ஃபெதருமே வந்து தனித்தனியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூச்சு வந்து ரொம்பவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மூச்சு விடுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தான் ஃபீவருக்கான சிம்டம்ஸ் இருக்கும். ஃபீவர் சிம்டம்ஸ்க்கு வந்து தயவு செஞ்சு நான் சொன்ன இந்த கோல்டுக்கான சொன்ன இந்த மெத்தட் எதுவுமே ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா இது அப்படியே மாறும். ஏன்னா ஃபீவருக்கு வந்து உடம்பு ஆல்ரெடி சூடாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் கொண்டு போய் அந்த இடத்துல ஒரு பல்ப் வைக்கிறதோ இல்லை டைரக்ட் சன்லைட்டில் வச்சோம்னா வந்து அந்த பறவை வந்து இறந்துருக்கான நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கோல்டு ஃபீவர் ரெண்டுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டு வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெமெடி பண்ணுறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிட்ட இருக்க வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது அதை விட ஃபஸ்ட்டு நான் எப்போயுமே சொல்கிற ஒரு ப்ரியாரிட்டி வந்து எப்போயுமே நீங்கள் வந்து ஒரு பேர்டு வந்து ஒரு டிசீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த டிசீஸ் என்னங்கிறது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் கூட்டு போனால் மட்டும் தான் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெமெடி நீங்கள் பண்ணிக்கிறது வந்து பெஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த பேர்ட்ஸோட கோல்டு டிசீஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிப்போம். அதை ரெமெடியும் வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து இல்லையே வந்து மேக்ஸிமம் வந்து க்யூர் ஆயிரும். மேக்ஸிமம் இதை நான் சொன்னதை மட்டும் நீங்கள் ஒரு 1 வீக் ஆர் ஒரு 3 to 4 days ஃபாலோ பண்ணும்போது வந்து மேக்ஸிமம் வந்து க்யூர் ஆயிரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் வின்டர் சீசனில் வேறு என்ன டிசீஸ் வரும் இல்லை வின்டர் சீசனில் எப்படி உங்கள் பேர்ட்ஸ் பார்த்துக்கணும் அப்படின்னா ஐகார்டில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கோ, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் பெட் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்களோ எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி வின்டர் சீசனில் எப்படி வந்து பேர்ட்ஸை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாத்தையுமே கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.